ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கறி வறுவல். ஞாயிற்றுக்கிழமை அல்லவா? கறி 3/4 கிலோ கறி எடுத்திருக்கேன். இந்த கறியை நான் மேரினேட் பண்ணியிருக்கேன். என்னென்ன போட்டிருக்கேன்னா கொஞ்சம் உப்பு, காரம், மஞ்சத்தூள், தயிர், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டு கலக்கி நான் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு நான் வந்து என்னென்னா 3/4 கிலோ கறினால 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக வெட்டிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வெட்டிக்கிட்டு தக்காளி நான் 2 மீடியம் சைஸு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகா. ஓகேவா? இப்போ நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு பேன் வச்சுக்கிட்டு ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நான்வெஜ்னால கொஞ்சம் ஆயில் பட்டாதான் டேஸ்ட் எனக்கு நல்லாயிருக்கும். ஆயில் கம்மியாக சமைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கறியை ஆல்ரெடி குக்கரில் போட்டு ஒரு விசில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வேகிறதுக்கு அவ்வளோ நேரம் எடுக்காது. ஸோ கொஞ்சம் ஆயிலில் இது பண்ணிடலாம். ஸோ இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். ஸோ எண்ணெய் கொஞ்சம் இதுவானோடனே நான் அதில் வெங்காயம் போடுறேன். பாருங்கள், பச்சை மிளகாவையும் வெங்காயத்தையும் நான் போடுறேன். இதை நான் ஹை ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்க போகிறேன். பாருங்கள், நான் இதை ஃபுல்லாக வறுக்க போகிறதில்ல, ஒரு பாதி அந்த மாதிரி வறுத்த பாதம் இருந்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி வந்தோடனே நான் கறி சேர்க்க போகிறேன். ஏன் நான் இது ஃபுல்லாக வேக வைக்கலைன்னா இப்போது கறியும் அதோடு சேர்ந்து வேகும் இல்லைங்களா? ஸோ அந்த டேஸ்ட்டெல்லாம் நல்லாயிருக்கும். ரொம்ப வேகிடுச்சுன்னா அது ஒரு மாதிரியாக இருக்கும். கொஞ்சம் கிரேவியாகவும் கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நான் பதம் வரும்போது காமிக்கிறேன். இப்போ நான் இதில் கறி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கறி போட்டு மிக்ஸ் பண்ணிப்பேன். இப்போ நான் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் மக்க விடுவேன். பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து பார்த்தா நமக்கு இப்படி கறியிலேருந்து நீர் வடிஞ்சு நமக்கு இப்படி இருக்குது. இப்போ இதில் நான் கொஞ்சம் உப்பு, காரம், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாம் போட போகிறேன். இதில் காரம் நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள் ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கிறேன். கரம் மசாலா, சிக்கன் மசாலா போட்டுட்டேன். கொஞ்சம் சால்ட்டும் போட்டு இப்போ மறுபடியும் சிம்மில் வச்சு மூடி வைக்க போகிறேன். చూడండి 2 మినిట్స్ తర్వాత తీస్తే మనకి ఇలా ఉంది. ఇప్పుడు దీన్ని మిక్స్ చేసుకో. இப்போ நான் தக்காளி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து இப்போ சிம்மில் வச்சு தக்காளி வேகிற வரைக்கும் மூடி எடுத்தோடனே தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிப்போம். நான் கொஞ்சம் புதினா தூவிக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த தண்ணி இருக்குது, இந்த தண்ணி போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் ஸ்டவ்வில் அப்படியே வைக்கலாம். நான் ஹை ஃப்ளேம்லேயே தாங்க வச்சுக்கிறேன். பக்கத்தே இருக்கிறதுனால ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம். கலரிட்டு தண்ணி எல்லாம் சுருகணுன்னு எப்படி வந்திருக்குன்னு இதில் நான் கொஞ்சம் தனியாத்தூள் போட போகிறேன். தனியாத்தூள் போட்டுட்டு இதை நான் கலர போகிறேன். கிட்டக்கு வந்துச்சு. ஈரப்பதம் கொஞ்சம் இருக்குது, போதும். அந்த மாதிரி ஈரப்பதம்லாம் நம்ம சாப்பாட்டை கலக்கி சாப்பிடலாம். ரசத்துலேயும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் வறுவல். பாருங்கள், வறுவல் எப்படி இருக்குது. இதை நான் வெங்காயத்தோடையும் பச்சை மிளகாய் புதினாவோட கார்னிஷ் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.